ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னோடய ரூமில் இருந்து நான் வேலை செய்கிற இடத்துக்கு போகிற பாதையை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. நான் இப்போ எங்களோட ரூமில் இருந்து கீழுக்கு போயிட்டு இருக்கிறேன். கீழுக்கு போகிறேன்டா. இப்போ நான் லிஃப்ட்டில் தான் போகணும். பட் அது மாடியில் இருக்கிறேன். அப்படியே லிஃப்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். இனி எங்களை கீழே போய் தான் நான் உங்களுக்கு என்னோடய போகிற பாதையை காட்ட வேணும். ஸோ பார்ப்போம். கீழே வந்துட்டேன். லிஃப்டால் இறங்க போகிறேன். லிஃப்டால் இறங்கிட்டு அங்கே போக போகிற மணித்தான். நான் இப்போ போயிட்டு இருக்கிறேன். நான் இருக்கிறது குவைத்தில் பர்வானியா அந்த இடத்துல இருக்கிறேன். இதுதான் பர்வானியா டவுன். இருட்டாக தான் இருக்குது. விடிய வெள்ளநலும் போகணும். இப்போ நைட்டில் லாக்டவுன் தானே, அதால் வெள்ளநலும் போகணும். விடிய 5:30க்கு இங்கேருந்து பஸ் வலிக்கிடும். 4 மணி 4:30க்கெல்லாம் வெளும் போகணும். 4 மணின்றது நமக்கு மிட் நைட் தான். இருந்தாலும் வெளும்பத்தானே ஒன்று வேலையை போகணும் விடிய, அதால் எழும்புறது. விடிய 6 மணிக்கு நம்ம வேலை துவங்கும். அதோட இதுதான் பர்வானியா டவுனில் போயிட்டு இருக்கிறோம். யாருக்கெல்லாவது பர்வானியா டவுன் தெரிஞ்சிருக்கும் என்றா ஃபோன் பண்ணுங்கள். முதல் வந்த அனுபவம் இல்லைன்னா அங்கே இதை பார்த்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில். இதால் நேராக போனால் ரவுண்டப்போட் வரும். அதான் பர்வானியா ரவுண்டப்போட் அழகாக இருக்கும் பார்க்கும்போது. அப்படியே போய் ரவுண்டப்போட்டால் நாங்கள் லெஃப்ட் சைட் திரும்பி ஹைவேக்கு போகணும். இதான் ரவுண்டப்போட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பர்வானியா ரவுண்டப்போட்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் இங்கே வந்து பர்வானியா ரவுண்டப்போட்லேருந்து பார்த்த அனுபவங்கள் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில்.
நான் இப்போ இங்கே வந்துட்டேன். ஹைவேல ஏற போகிறேன். ஹைவேல ஏறிட்டு ஹைவேல போயிட்டு தான் நாங்கள் திரும்பணும். ஹைவேல அப்படியே நேராக போயிட்டு ரைட் சைட் திரும்பி தான் நாங்கள் ஒர்க் ஷாப் போகணும். இப்போ ஹைவேல போயிட்டு இருக்கிறோம். இதில் இந்த பாலத்துக்கு மேலால் நாங்கள் போயிட்டு போகணும். இதில் எங்களுக்கு இப்போ என்னென்னு சொன்னால் இல்லை லெஃப்ட் சைடில் தான் எங்களை ஒர்க் ஷாப் இருக்குது. அப்போ அதால் நாங்கள் இப்போ இந்த ரைட் சைட் போய் ரைட் சைட்டால் திரும்பி தான் நாங்கள் அதில் அந்த பாலம் முன்னுக்கு வந்தது. அந்த பாலத்துக்கு மேலால் போய் தான் நாங்கள் ஒர்க் ஷாப்புக்கு போகணும். இதில் இப்போ யூட்டர்ன் எடுக்கணும் ரைட் சைட்டால். இதால் போயிட்டு அதில் உள்ள பாலம் இருக்குது. முதல் வந்த பாலம் இருக்குது தானே, அந்த பாலத்துக்கு மேலே போய் தான் எங்களோட ஒர்க் ஷாப்புக்கு போகணும். பார்ப்பாங்க. அதில் ரைட் சைடில் தெரியுது, அதில் கிளியர் இல்லாமல் இருக்குது. அதான் எங்களோட ஒர்க் ஷாப். அதில் போட்டோன்னு போட்டு ஒரு ரைட் சைடில் தெரியுது, அதான் எங்களோட ஒர்க் ஷாப். பட் இதில் தூரத்தில் இருந்தபடியாக கிளியர் இல்லாமல் இருக்குது. அப்படியே போனால் அந்த அதில் தான் இருக்குது. அப்படியே போயிட்டு திருப்பியும் போயிட்டு ஒரு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் போகும்போது நேராக போகல. அது என்ற ரோட் தானே, சுற்றி வந்து தான் வரணும். பக்கத்தில் இருக்குது, ஆனால் வரும்போது சுற்றி தான் வரணும். நான் இப்போ இங்கே நான் வேலை செய்கிற இடத்துக்கு வந்துட்டேன். உள்ளே போகிறேன்னுட்டான். நான் வேலை செய்கிறது டொயோட்டா குவைட், டொயோட்டா கம்பெனி.
இதான் என்னோடய டொயோட்டா கம்பெனி நான் வேலை செய்கிற இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் விடிய வெள்ளை வந்து தானே இருக்கிறோம். அதால் இப்போ வாகனங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இப்போ தானே வந்து நாங்கள் விடிய வெள்ளை என் டேக்கில் 5:45 6 மணிக்கு மேலே 5:45 அப்படி வருமென்னு நினைக்கிறேன். அதால் இங்கே வாகனங்கள் எதுவுமே இருக்காது. இதோட இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒர்க்ஷாப் சொந்தமாக இன்னொரு தனியொரு வீடியோ செய்வோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு வரணும்னு சொன்னால் என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ். சிவா.